வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு அம்யூசிங் ஆசி டாய்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரிமோட் கண்ட்ரோல் பப்ஜி மான்ஸ்டர் ட்ரக் சாமல. ஸோ நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, பப்ஜி சம்மந்தமாக ஏதாச்சும் போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நானும் தேடி பார்த்ததில் எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச அந்த ரிமோட் கண்ட்ரோல் வெஹிக்கிள் டன்டன் சாமியாக இருக்குல்ல. ஸோ பேட்டில் கிரவுண்டில் யூஸ் பண்ணுற அந்த வெஹிக்கிள் தான் இன்றைக்கி வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணி டெஸ்ட் பண்ணி ஃபன் பண்ண போகிறோம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த பப்ஜி வெஹிக்கிள் காரை பற்றி, மான்ஸ்டர் ட்ரக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உள்ள செமையாக பேக்கிங் வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ரிமோட் வந்து செமையாக வச்சுருக்காங்க. சைடில் இங்கே வச்சுருக்காங்க. தெரியல, இந்த பிளாஸ்டிக் வந்து கொஞ்சம் கிளார் அடிக்கிறதுனால க்ளீனாக தெரியல. ஸோ மற்றபடி பின்னாடி இருக்க அந்த அந்த பாக்ஸ் வந்து வேறு லெவலில் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி செமையாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. வாங்க நம்ம வந்து இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். கூல். ஓகே, எங்கேருந்து எடுக்கலாம்? இங்கேருந்து எடுத்துருவோமா? ஓகே ஓகே முடிஞ்சிச்சு. கூல். ஓகே ஓகே. ஓ, இப்படியும் வருதா? ரிமோட் அப்படியே அழகாக இங்கே வச்சுருக்காங்க அப்படியே பின்னாடி. ஓகே, இது எப்படி எடுக்கிறது? ஓகே கூல். ஓ, ரிமோட் எடுத்தாச்சு. ஓகே, நல்ல தூசியாக இருக்குது, எப்படின்னு தெரியல. கண்டிப்பாக புதுசுன்னு நம்புகிறேன். கூல். ஓகே, பேட்ரி ஒன்று உள்ளே வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு கீழே. ஓகே, இதுக்கும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதையும் நம்ம ரிமூவ் பண்ணிடுவோமா? ஓகே, எடுத்தாச்சு. டன்டன். ஓ, கீழே ஒன்று வச்சுருக்காங்கப்பா. ஸோ இது வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, பட் இட்ஸ் ஓகே, இங்கே இருக்கட்டும், அவ்வளோதான். மற்றபடி ஓகே, காரு இப்போ தெரியுது. செமையாக இருக்குல்ல காரு. ஓகே, இது ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியாது. ஓகே, மற்றபடி இதுக்கு வந்து நல்லா கீழே அமுங்கி இறங்குறதுக்கு வந்து நல்லா வச்சுருக்காங்க, அந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி. அது செமையாக இருக்குது. அண்ட் பின்னாடி பாருங்களேன், உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. செமையாக இருக்குது இந்த இது உட்கார்ற மாதிரி. நம்ம ஒரு கேரக்டர் உட்கார வைக்கலாம், பட் இதில் எப்படி ஃபிட் பண்ண முடியும்னு தெரியல. இட்ஸ் ஓகே. ஸோ டயர் வந்து ஓரளவு இங்கே பாருங்களேன், கொஞ்சம் அமுங்கி உள்ளே போகுது. ஆக்சுவலி அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை, பட் இருந்தாலும் அந்த லுக் வைஸ் செமையாக இருக்குது. வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். நம்ம வந்து பேட்ரி உள்ளே வந்து வச்சுருவோமா இப்போ? ஓகே அப்பா. ஓகே, மாட்டியாச்சு அழகா. ஓகே, செம கூல் கூல். ஸோ நார்மலாக தான் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இங்கே பாருங்கள், இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, அவ்வளோதான். இது வந்து டேர்னிங் லெஃப்ட்டு, இது ரைட்டு. கொஞ்சம் முன்னாடி போகணுன்னு லைட்டை காட்டுறேன். இது ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, இது ரைட், அந்த மாதிரி திருப்பிக்கலாம். இது பேக்கு, ஃப்ரண்ட், அவ்வளோதான். ஸோ நார்மல் ஒரு ரிமோட் இருக்கிறது தான் எல்லாமே கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. ஸோ இந்த டிசைன் அப்படி கொடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, லுக்கு சூப்பராக இருக்குது. மற்றபடி வாங்க, இந்த ஆண்டனாலாம் கொடுத்துருக்கிறது வந்து ஃபீல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே கூல். நம்ம அப்படியே ஓட்டி பார்ப்போம். அப்படியே
சார் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வேறு லெவலில் இருந்துச்சு, டீசெண்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப அந்தளவுக்கு வந்து இந்த டயர் குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அண்ட் அதனால கொஞ்சம் கல் மேலே அந்த மாதிரிலாம் ரொம்ப ஏற மாட்டேன்ட்டு. மற்றபடி நார்மலாக ரோடில் இந்த மாதிரி ரஃப்பான தரையிலலாம் கொஞ்சம் டீசெண்டாக ஓடுது, நல்லா ஓடுது, அவ்வளோதான். மற்றபடி செமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் சேனல் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது டாய் இல்லைனா ஒரு ஆர்சி டாயோடு உங்களை பார்க்குறேன். அன்டில் தென் இட்ஸ் பீட்டர். பீஸ்.